செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் தயவு நிறைந்த பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்பா. நீ கொடுத்த இந்த நாளில் புது ஜீவனுக்காய் இயேசு ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவாகிய தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தேற்றவனாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஜீவனோடு இருப்பவரே, ஜீவிப்பவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சாவமை உடையவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மரணத்தை வென்றவரே, பாதாளத்தை வென்றவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இருக்கிற பரிசுத்தரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்கள் மேல் அன்பு கூர்ந்து இந்த நாளில் ஆண்டவரே ஸ்தோத்திரம், புது ஜீவனை கொடுத்து, புது பலத்தை கொடுத்து உம்மை தேடும்படியாய் உணர்வு கொடுத்து கிருபையிலேக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த கால வேலை அப்போ அந்த ஜெப ஆராதனையை பொருட்படுத்திக் கொள்ளும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்பா. அப்போ எங்களை தகுதிப்படுத்துங்க. விலை மதிப்பில்லாத விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களுக்கு அடி சுத்திகரிக்கும்படியாக செபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகல மேன்மைக்குரியவரே, சகல கனத்துக்குரியவரே, போற்றப்படத்தக்கவரே, போடப்படத்தக்கவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம்பா. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். 1000 சேர்ந்த பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்பா. அந்த ஜெபத்தை பொருட்படுத்திக் கொள்ளுங்க ஐயா. ஒவ்வொரு பகுதியும் கதற ஆசீர்வதிங்க ராஜா. பலன் தாங்க, கிருபை செய்யுங்க, எல்லாவற்றையும் நீர் மாத்திரம் மையப்படுங்க ஐயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்க செய்தீர். ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்க செய்தீர். என்னை மறுபடி பிறக்க செய்தீர். என்னை மறுபடி பிறக்க செய்தீர். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஓ புறவாக்கப்பட்டோம். உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஓ புறவாக்கப்பட்டோம். ஐயாவோ புறவாக்கப்பட்டோம். ஐயாவோ புறவாக்கப்பட்டோம். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். ஐயா பிரகாசம் அடைகின்றோம். ஐயா பிரகாசம் அடைகின்றோம். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்,
உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. என்றும் ஆலோசனை கர்த்தரே, என்றும் ஆலோசனை கர்த்தரே. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மையன்றி யாரிடம் செல்வோம், ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மையன்றி யாரிடம் செல்வோம், ஜீவனுள்ள வார்த்தை நீரே. ஐயா ஜீவனுள்ள வார்த்தை நீரே, ஐயா ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினார் நீதிமானாக்கி விட்டீர். இலவசமாய் கிருபையினார் நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர், ஐயா நீதிமானாக்கி விட்டீர். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோ, ஒப்புரவாக்கப்பட்டோ. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோ, ஒப்புரவாக்கப்பட்டோ. ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோ, ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோ. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை நோக்கி பார்க்கின்றோ, பிரகாசமடைகின்றோ. உம்மை நோக்கி பார்க்கின்றோ, பிரகாசமடைகின்றோ. ஐயா பிரகாசமடைகின்றோ. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மையன்றி யாரிடம் சொல்வோம், ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மையன்றி யாரிடம் சொல்வோம், ஜீவனுள்ள வார்த்தை நீரே. ஐயா ஜீவனுள்ள வார்த்தை நீரே, ஐயா ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. அல்லேலூயா. ஆமென். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன்.
எனக்கென்று எதுவும் இல்லை. இப்பூமி சொந்தமல்ல, எனக்கென்று எதுவும் இல்லை. இப்பூமி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, என் இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பரலோகம் தாய் வீடு, அதை தேடி நீ ஓடு. பரலோகம் தாய் வீடு, அதை தேடி நீ ஓடு. ஒருவரும் அழிந்து போகாமலே, ஒருவரும் அழிந்து போகாமலே, தாயகம் வர வேண்டும் தப்பாமலே, தாயகம் வர வேண்டும் தப்பாமலே. இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. அந்தகார இருளின்று ஆச்சரிய ஒளி கலைத்தார். அந்தகார இருளில் நின்று ஆச்சரிய ஒளி கலைத்தார். அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட, அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட. அடிமையை தெரிந்தெடுத்தார், இந்த அடிமையை தெரிந்தெடுத்தார். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன். லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன். இயேசுவை அறிகின்ற தாகத்தினால், இயேசுவை அறிகின்ற தாகத்தினால் எல்லாமே இழந்து விட்டேன். எல்லாமே இழந்து விட்டேன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பாடுகள் அனுபவிப்பே பரலோக தேவனுக்காய். பாடுகள் அனுபவிப்பே பரலோக தேவனுக்காய். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில் கலிகொண்டு மகிழ்ந்திருப்பேன். நான் கலிகொண்டு மகிழ்ந்திருப்பேன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள்,
அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பின்னானவை மறந்தே முன்னானவை நாடினே, பின்னானவை மறந்தே முன்னானவை நாடினே. என் நேச தருகின்ற பரிசுக்காக, என் நேச தருகின்ற பரிசுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன், நான் லக்கை நோக்கி தொடருகிறேன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, எப்போமே சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, எப்போமே சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. நீதியை விரும்புகிறேன், அக்கிரமம் வெறுக்கின்றேன். நீதியை விரும்புகிறேன், அக்கிரமம் வெறுக்கின்றேன். ஆனந்த தைல அபிஷேகத்தால், ஆனந்த தைல அபிஷேகத்தால் அனுதினம் நிரம்புகிறேன், அனுதினம் நிரம்புகிறேன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவன், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டவன். இயேசுவால் பிடிக்கப்பட்டவள், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டவள். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, என் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம், ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான இந்த கால வேலைக்காக நன்றி இதயத்தோடு நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கால வேலை உம்மை துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் அப்பா உதவி செய்திருக்கிற தேவன். இந்த நாள் ஜெபத்தில் எங்கள் அனைவரும் கலந்து கொள்ள உதவி செய்திருக்கிற தேவன் உம்மை நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் இப்பொழுது உங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க போகிறோம். உங்களுடைய தாசன்மாய் நீங்கள் இடைப்படுங்க, எங்களோடு பேசுங்க. காலை வேளையில் எங்களுக்கு வேண்டிய நீங்கள் மன்னாவினால் இந்த நாளில் எங்களை திருப்தியாக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா வந்த ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சென்னை சமாதான திருச்சபை கிறிஸ்துவுக்குள் உங்களை சந்தோஷமாய் வாழ்த்தி வரவேற்கிறது. அதிகாலையிலே அவருடைய கிருபையை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த நாளிலும் தியானத்துக்கென்று நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 24 28 வரைக்கும் முதல் 2 வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 30 24 28. பூமியில் சிறியவதிலாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் 4 உண்டு. அவையாவன, அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதித்து வைக்கிற எறும்பும், சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குளிமுசல்களும். இதிலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற
அந்த தியான பகுதி என்ன அப்படின்னா, நேற்று இரவு உட்கார்ந்து வேதத்தில் தியானமாக இருக்கும் பொழுது தேவன் கொடுத்த வசனம் இந்த நீதிமொழிகள் புத்தகத்தில் கொடுத்தார் பாருங்க. காலை பொழுதிலே நாம் சேமிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், மீந்து எடுக்கிறவர்களாக இருக்கணும். இதை குறித்து தேவன் அநேக வெளிப்பாட்டை தந்துக்கிட்டே இருந்தார். என்ன இதை பற்றி பேசிக்கிட்டே யோசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சேமிக்கணும், மீந்து எடுக்கணும். அப்போ கர்த்தர் நல்ல வசனத்தை கொடுத்தார் நீதிமொழிகள்லேருந்து. பூமியில் சிறியவைகளாயிருந்தும் உருவந்தான் சிறுசு, உருவந்தான் சிறுத்து. மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் அதோடைய கீர்த்தி பெருசாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது அப்படி சொல்லுவாங்க இல்லையா. அதே போல் பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் 4 உண்டு. அப்போ அவைகளில் அற்பமான ஜந்துவாக இருந்த அந்த எறும்பை குறித்து நம்ம பார்க்குறோம். கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். நீதிமொழிகள் 14:1 பார்க்குறோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் வீட்டை தன் கைகளினால் இடித்து போடுகிறாள் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா. அப்போ இந்த காலை வேளையிலே தேவன் நம்மோடு இடைப்படுகிறார். நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாதித்தை தேவன் உங்களுக்கு கையிலாலே மீந்து எடுக்கணும்னா உங்கள் கையின் பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிக்கணும். ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா அந்த நாம் செய்கிற வேலை கர்த்தருக்குள்ளே இருக்கும் பொழுது கர்த்தர் நம் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார், மீந்தெடுக்க பண்ணுவார். எந்த காரியம் கர்த்தரால் வந்ததோ அந்த காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக மீந்தெடுக்க செய்வார். கர்த்தர் இந்த இயேசு கிறிஸ்துவான ஒரு புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம். 5000 பேருக்கு போஷித்து 12 கூடை மீதம் எடுக்கிறத பார்க்கலாம். 5000 புருஷர்கள் ஸ்திரீகள் எல்லாம் சேர்த்தோம்னா 10,000 பேருக்கு மேலே. ஆனால் தேவன் அற்புதத்தை செஞ்சும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தேவனுக்கு சரியாக தெரியும். ஆனால் அதிலிருந்து ஒரு பழக்கத்தை, ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறாரு, மீந்து எடுக்க விரும்புகிறார். கர்த்தர் என்ன மீந்தெடுக்க விரும்புகிறத பார்க்கலாம். 5000 பேருக்கு மேலே போஷிக்கிறாரு. அந்த 5 அப்போ 2 மீனை வச்சு 5000 பேருக்கு மேலே போஷிக்கிறாரு. போஷிச்சுட்டு 12 கூட மீதம் எடுக்கிறத பார்க்கலாம். அடுத்து 4000 பேருக்கு போஷிக்கிறாரு, 7 கூடை மீதம் எடுக்கிறத பார்க்கலாம். அப்போ நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் மீதம் எடுக்க பார்க்குறவர்களாக இருக்கணும். ஆண்டவரே, என்னுடைய சம்பாத்தியம் ரொம்ப குறைவு ஆண்டவரே, நான் எப்படி மீதம் எடுக்க முடியும்? கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிக்கும் மூலமாக மீந்தெடுப்பார். இந்த பட்டணத்திலே இல்லை வேறு எங்கே வேலை செய்கிறதுனாலும் சரி, 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டும் அதுலேயும் மீந்தெடுக்கிறவங்க இருக்காங்க. பல லட்ச ரூபா சம்பளம் வருமானம் வந்தும் இன்னும் கடனாளியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. தெரியுமா? பல லட்ச ரூபா சம்பளம் வருமானம் வருது, ஆனால் அதுக்கு பணம் கட்டணும், இதுக்கு பணம் கட்டணும், பத்தாமல் இருக்காங்க. லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கியும் இன்னும் கடனில் இருக்கிறவங்கள பார்க்கலாம். கொஞ்சமாக சம்பாத்தியம் வாங்கியும் அழகாக அதை சேமித்து வைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ பாருங்கள், அற்பமான ஜந்துவாக இருந்த எறும்பு எவ்வளோ அழகாக சேர்த்து வைக்குது பாருங்கள். சேர்த்து வைக்கிறது பாருங்கள். கர்த்தரை தான் நம்ம எல்லா சமயத்திலையும் பார்க்கணும். என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட சேமிப்பு இருக்குது, என்கிட்ட பலம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் சுயத்தில் இருக்கக்கூடாது. அது வேற விஷயம். கர்த்தர் எல்லா சமயத்திலையும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் நாம் அதே சமயத்தில் ஞானவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தரே ஒரு பழக்கத்தை கொண்டு வந்திருக்கார் பாருங்க. அவர் அற்புத அடையாளங்கள் செய்தும் மீந்து எடுக்கிறத பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 41 44 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எலிசா வெறும் 20 வார்கோதுமை அப்பங்களை 100 பேருக்கு கொடுத்து 100 பேர்லேருந்து மீந்தெடுக்கிறார். அப்போ நாம் இதிலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம்? நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதுலேருந்து ஒரு தொகையை மீதம் எடுத்து வைத்து கொள்ளுங்க. சரிங்களா? அது தசமபாகத்தில் கொடுக்குறோம். அதிலிருந்து தசமபாகம் கொடுத்த பணத்தை தவிர நாம் அதிலிருந்து கொஞ்சம் சிறுதுள்ளி பெருவெள்ளம் சிறு திரும்பும் பல்குத்த உதவும். சரிங்களா? அதே போல நாம் நம்முடைய சம்பாதத்தில் மாதம் எடுத்து வைக்கும் பொழுது எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை, அறிவு, தெளிவு, புத்தி, ஞானம், எந்த திசையில் பயணிக்க போகிறோம், ஒரு பணப்பிரச்சனை வந்தால் மலைக்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நேற்று இரவு என்னோட பேசின காரியம் என்ன அப்படின்னா, சேமிப்பை குறித்து, மீதம் எடுக்கிறது குறித்து பேசணும்னு சொல்லி எடுக்கிறத பார்க்கலாம். எடுத்துக்கொள்ளலாம். லூக்காலேருந்து தியானிக்க போகிறோம். லூக்கா 14:28 லூக்கா 14ஆம் அதிகாரம் 28 நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, நான் படிக்கிறேன், உங்கள் மனசை வேற எங்கேயும் போக விடாதீங்க. காலை வேளை கர்த்தர் இடைப்படுகிற நேரம் இது. லூக்கா 14ஆம் அதிகாரம் 28 உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாக இருந்து
அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லோரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரிகாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதுக்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பார்க்காமல் இருப்பானோ, செல்லும் செலவை கணக்கு பார்க்காமல் இருப்பானோ. ஒரு வீடு கட்டுறோம்னா சரிங்களா, பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பட்டணத்தில் எத்தனையோ வீடு பேஸ்மெண்ட்டை போட்டு அப்படியே நிற்கும். சில கட்டடம் எழும்பி பில்லரோடு அப்படியே நிற்கும். அதுக்கு மேலே அவங்களால போக முடியல. ஏன்னா கையில் அவங்களுக்கு பிரயாசம் இருந்தும் அந்த பிரயாசத்தை கர்த்தரை ஆசீர்வதிக்கலை. எல்லாம் பாதி பாதி மொட்டை மொட்டையாக நிற்குது. அப்போ ஆண்டவரே, இந்த மாதிரி சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வேலையை தொடங்கினா முடிக்கிறவர்களாக இருக்கணும். ஒரு வேலையை தொடங்கினா முடிக்கிறவர்களாக இருக்கணும். தாவீதை போல காரிய சமர்த்தனாக இருக்கணும். யோசேப்பை போல காரிய சித்தி உள்ளவளாக இருக்கணும். எப்படிதான் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக இருந்தாலும், நாம் இந்த வீட்டை கட்ட ஆயத்தமாக இருந்தாலும் ஜெயம் யாரால வரும்? ஜெயம் கர்த்தரால வரும். அப்போ நீங்கள் வீட்டை கட்டலாம், பிரயாசப்படலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் பொத்தலான பையில போட்டு கொண்டிருக்கிறீங்க. பையில போட்டால் ஓட்ட வழியாக கீழே விழுந்துருச்சு. ஏன்? கர்த்தரை தேடுகிற அறிவில்லை. கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கணும். கர்த்தருக்குள்ளே, ஆண்டவரே இந்த வேலை எனக்கு ஆசீர்வதிங்க ஆண்டவரே, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்னு வசனம் சொல்லுதுல. ஆண்டவரே, நான் சிறுக வேலை செஞ்சாலும் உமக்குள்ள வேலை செய்கிறேன், என்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாள்ல இருந்து என்னுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். போனதெல்லாம் போயிடுச்சு, பாஸ்ட் இஸ் பாஸ்ட். நடந்தது நடந்தவைகள் தான், சரிங்களா? இனிமேல் நடக்கிறவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். அதனால இந்த வீட்டை கட்டுகிறவனை போல நாம் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு சின்ன பட்ஜெட்டில் போடுறோம், சரிங்களா? ஏன் வீடு கட்ட முடியலன்னா, சில பேர் அவங்க போக்குக்கு சொல்லுவாங்க, விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, ஆள் கூலி ஏறி போச்சு. அவங்களே சமாதானப்படுத்திக்குவாங்க. அப்போ செல்லும் செலவை கணக்கு பார்ப்பானாக. எது எப்போ வரும்? இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் குடும்பத்தோட, 10,000 ரூபா செலவாகும் அப்படின்னா 10,000 ரூபா மட்டுமா எடுத்துகிட்டு போகிறோம். நம்மளை நம்பி நம்மளுடைய மனைவி குழந்தைகள்லாம் வராங்க, கூட பணம் எடுத்துகிட்டு போவோம். கூட எது எப்போனாலும் நடக்கலாம், அதனால கூட கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு போவோம். அதே போல் ஒரு வீடு கட்டுற விஷயத்தில் இருந்தாலும் கூட நம்ம பணத்தை வச்சு அது எவ்வளவு என்னென்னு திட்டமும் தெளிவுமா நம்ம திட்டம் தீட்டும் பொழுது அதை தேவன் பார்க்கிறார். அதை எடுத்தோம் கவிழ்த்தோம் நம்ம வேலை செய்யாமல் செல்லும் செலவை கணக்கு பார்க்காமல் இருப்பானோ. அப்போ இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு நம்மோடு, இந்த செய்தி எனக்கு தான், நம்மோடு இடைப்படுகிறார். செல்லும் செலவை கணக்கு பாருங்க, நோட்டில் எழுதி வைங்க, நோட்டில் எழுதி வைங்க. மாச செலவுகளை நோட்டில் எழுதி வைக்க நாம் கர்த்தர் சொல்லுகிறார். எப்படின்னா, செல்லும் செலவை பதிவு செய்யுங்கள், குறைவாக செலவிடுங்கள், முதலீட்டை தொடங்குங்கள், வரவுக்குள் செலவு செய்யுங்கள், வரவுக்குள் செலவு செய்யுங்க. நான் நிறைய தடவை சொல்லுவேன், சரிங்களா? பண்டிகை காலத்தில் கடன் வாங்கி பண்டிகை கொண்டாடக்கூடாது. பண்டிகை காலத்தில் கடன் வாங்கி நம்மளுடைய நிலைமை என்னன்னு நம்ம பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்முடைய நிலைமை என்ன பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு அறிந்து அதை வளர்க்கிறவர்களாக இருக்கணும், சரிங்களா? எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடன் வாங்கி கறி வாங்கக்கூடாது. எந்த சமயத்திலும் கடன் வாங்கி கறி குழம்பு வச்சு சாப்பிடணும் கிடையாது, சரிங்களா? 10 ரூபாய்க்கும் குழம்பு வைக்கலாம், 10,000 ரூபாய்க்கும் குழம்பு வைக்கலாம். நம்மளுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்கணும். அப்போ செல்லும் செலவை கணக்கு போடணும். நம்மளுடைய வருமானம் இவ்வளவு, அந்த வருமானத்துக்குள்ளே இந்த மாதத்தை நடத்தணும். அந்த வருமானத்துக்குள்ளே நாம் மீந்து எடுக்கணும். மீந்து இதே போல் 1 வருஷம் செஞ்சால் அந்த 1 வருஷம் அந்த மீந்து எடுக்கிற தொகை 1 மாத சம்பளத்துக்கு வந்து நிற்கிறத பார்க்கலாம். இதே போல் நீங்கள் குழந்தைகளுக்கு பழக்கி வைக்கணும், குழந்தைகளுக்கு பழக்கி வைக்கிறவர்களாக இருக்கணும். அதே அதிகாரம் லூக்கா 14:31 வசனம். அன்றியும் ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோடு யுத்தம் செய்கிற போது தன்மேல் 20,000 சேவகரோடு வருகிற அவனை தன் 10,000 சேவகரை கொண்டு எதிர்க்க கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ? கூடாதென்று கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போது ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை கேட்டுக்கொள்வானே. ஒரு ராஜாவுக்கும் இன்னொரு ராஜாவுக்கும் சண்டை வருது. அப்போ இந்த ராஜாட்டே 10,000 பேர் தான் இருக்காங்க, ஆனால் எதிர்காப்பில் சண்டைக்கு வர ராஜாட்ட 20,000 பேர் இருக்காங்க. அவன் உட்கார யோசிக்கணும், நாம் யார், நம்மளோடு சண்டை போடுகிறவன் யார், எதிராளியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை நாமே தெரிந்து கொள்வது நல்லதுதான். அதை விட நம்மோடு பழகிறவர்கள், நம்மோடு சண்டைக்கு வர்றவங்க, இவங்களுடைய பலத்தை நாம் தெரிந்து கொள்ளணும், சரிங்களா? அப்போ நாம் அந்த எதிராளியோடைய திறமையை குறைவாக மதிப்பிட்டு விடக்கூடாது, குறைவாக
மதிப்பு விட்டு விடக்கூடாது. வருகிற தீமைக்கு நாம் நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் திட்டங்களை தீட்டி முன்கூட்டியே ஆலோசனை செய்ய வேண்டும். பாருங்க, அதில் முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ அநேகருடைய ஆலோசனையினாலே ஜெயம் கிடைக்கும்னு வேதவசனம் சொல்லுது. இருப்பு ஆயுதம் மழுங்கலாக இருக்கே, அதை ஒருவன் தீட்டாமல் போனால் அதிக பலத்தை அவன் பிரயோஜிக்க வேண்டியிருக்குமே அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அப்போ நாம் ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ராஜா கதையில் வர்ற யுத்தத்துக்கு போகிறோம் அப்படின்னா செலவுகளை பலத்தை கணக்கிடணும். அதனால் இந்த காலை வேளையிலே சேமிக்கிற விஷயத்தையும் மீந்தெடுக்கிற விஷயத்தையும் குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். சிக்கனமும் சேமிப்பும் ஒரு குடும்பத்தை நடத்த அவசியமாக இருக்கிறது. சிக்கனமும் சேமிப்பும், சிக்கனம் வேற, கஞ்சத்தனம் வேற. கஞ்சத்தனம்னா சாப்பிட்றதுக்கு வழி இருந்தும் சாப்பிடாம அதை ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் இந்த கஞ்சத்தனம்னா ஒதுக்கி வைக்கிறது. சிக்கனம்னா தேவையானதை மட்டும்தான் சாப்பிட்றது. அதே போல் நாம் சிக்கனமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். அங்கே ஊர் பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த அவங்களுக்கு ஒரு நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சவுக்கு மரத்தையோது எந்த மரத்தையாவது நட்டு வச்சுருவாங்க. அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகி கல்யாணம் பிடிக்கிற வயசில் அந்த மரத்தை வெட்டி கரெக்டாக அந்த பெண்ணோட திருமணத்துக்கு செலவு செஞ்சுருவாங்க. அப்போ ஒரு பெண் பிள்ளை பிறந்தா அவங்களுக்குள்ள ஞானத்தின்படி ஒரு முதலீடை போடுறாங்க ஒரு மரத்து மேலே. அப்போ நமக்கு ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்குரிய எதிர்காலத்தை புத்தி உள்ளவன் தன் பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை வைத்து விட்டு போகிறான் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? சரிங்களா? கர்த்தர் எல்லாமே கொடுப்பார், கர்த்தர் கைவிட்ட மாட்டார். ஆனால் அதையும் இதையும் போட்டு கம்பேர் பண்ணிக்கூடாது. இந்த காலை வேளையில் தேவன் என்ன இடைப்படுறாரு அப்படின்னா, சிக்கனமாக இருங்க, சேமித்து வைங்க. சிறுதுளி பெருவெள்ளம். ஒரு எறும்பு, ஒரு தேனி ஒரு டீஸ்பூன் தேன் எடுக்கணும் அப்படின்னா 4500 தடவை பறக்கணும். எவ்வளவு? ஒரு தேனி ஒரு டீஸ்பூன் தேன் எடுக்கணும்னா 4500 தடவை பறக்கணும். கிட்டத்தட்ட 400 மலர்களுக்கு மேலே போய் உட்காரணும். அவ்வளவு தன்னுடைய வாழ்நாளெல்லாம் சேமித்தாதான் ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் இல்லை, ஒரு சின்ன டீஸ்பூன் தேன் நமக்கு கிடைக்குது. அப்போ சின்னது அதை பார்க்க முடியாது. ஒவ்வொரு தடவை தேன் எடுத்து வரும்போதும் அதனுடைய அந்த உயிரிலிருந்து எங்கே இருக்குது தேன் அப்படின்னு கூட பார்க்க முடியாது. ஆனால் அது சேமித்து ஒரு டீஸ்பூன் வைக்கும்போது பாருங்கள், அதுதான் சிறுதுளி பெருவெள்ளம். அந்த எறும்பிடத்திலிருந்து எப்படி கற்றுக்கொள்கிறோமோ அதே போல் தேனீக்களிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளணும். அநேக மனிதர்கள் நம்ம பார்க்கலாம், அழகாக குடும்பம் நடத்துவாங்க. இருக்கிறத வச்சுட்டு கடன் வாங்காமல் அழகாக குடும்பம் நடத்துகிற அந்த அழகை பார்க்கலாம். சில பேர் சாப்பிட்ற விதத்திலே அவங்கள தெரிந்து கொள்ளலாம். அவங்க தட்டில் சாப்பாடு போட்டால் அழகாக சாப்பிட்டு எதை ஒதுக்கணும், எதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு அழகாக சாப்பிட்டு வைக்கிறத பார்க்கலாம். எனக்கு இந்த உணவு வேண்டாம், எனக்கு இந்த நான்வெஜ் ஒத்துக்காது, எனக்கு இந்த கொழுப்பு ஆகாரம் ஒத்துக்காது, எனக்கு உரப்பு ஒத்துக்காது, எனக்கு உப்பு ஒத்துக்காது அப்படின்னு தனியாக அந்த போஜனத்தை தள்ளி விட்டு அவாய்ட் பண்ணுறத பார்க்கலாம். அதெல்லாம் பாருங்க முன்னெச்சரிக்கை. அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வாரு, நீ சாப்பிடு. அப்படி கிடையாது. புத்தி உள்ளவன் எல்லாம் ஆராய்ந்து நிதானிக்க கடவன். உங்களுக்கு அந்த சாப்பாடு போதலையா பத்தலையா வேற விஷயம், இது ஒத்துக்காதா அது வேறொரு விஷயம். அப்போ ஒத்துக்காத நீங்க ஒதுக்கிடணும். இந்த உலகத்திலே நாம் வந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம நிதானமா வாழ கத்துக்கணும். பொல்லாத உலகம் எப்ப பிசிறுவான் அப்படின்னு சாத்தானவன் வகை தேடி பார்த்து கொண்டு இருக்கிறான். எந்த இடத்துல நம்ம விழுவோம் அப்படின்னு. அநேகர் பொருளாதாரத்தில் விழுந்து போறதை பார்க்கலாம். சரிங்களா? நடந்துருச்சு. நடக்கிறவைகள் கர்த்தருக்குள்ள நடக்கணும். அப்ப இந்த நீதிமொழிகள் புத்தகத்தில் சொன்னாப்புல, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். நாம புத்தியுள்ள ஸ்திரீகளா இருக்கணும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் கணவனுக்கு கிரீடமாக இருக்கிறாள். அதனால நாம் இந்த நாட்களில் நாம் சேமித்து வைக்க பழகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நீதிமொழிகளை எழுதின ராஜா சாலமோன், அவனுக்கு பாருங்க, அவனுக்கு ஜுவாலஜி தெரியும், பாட்டனி தெரியும், அவனுக்கு ஃபினான்சியல் தெரியும், எல்லாத்த பற்றியும் தெரியும். அவனுக்கு தாவரத்தை பற்றியும் பேசுவான், விலங்குகளை பற்றியும் பேசுவான், பொருளாதாரத்தை குறித்தும் பேசுவான், ஏழைகளை குறித்தும் பணக்காரர்களை குறித்தும் ஞானத்தை குறித்தும் அறிவை குறித்தும் எல்லாற்றை குறித்தும் பேசக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு இருக்குன்னா அந்த சாலமோனுக்கு இருக்கு. அவர் எழுதியிருக்கிறாரு, பூமியிலே சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் அப்படின்னு சொல்லி அந்த எறும்பை வைக்கிறத பார்க்கலாம். எறும்புக்கு தெரியுமா, எறும்புக்கு இந்த மூளை பகுதியே கிடையாது. ஆனாலும் ஒரு மாரிக்காலம் வரப்போகிறது. இந்த மாரிக்காலம் வர்றதுக்கு முன்னாடி
கோடை காலத்தை பயன்படுத்தி கொள்ளணும். நமக்கு ஒரு முதுமை பருவம்னு ஒன்று இருக்குது, நமக்கு செயல்படாத பருவம்னு ஒன்று இருக்குது. அந்த செயல்படாத பருவத்தில், முதுமை பருவத்தில் நம்மளால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. இந்த ரத்தம் சூடாக இருக்கும் பொழுதே இந்த இளமை பருவத்தில், அதுக்கு எப்படி எறும்புக்கு எப்படி கோடை காலமோ நமக்கு இளமை காலம், கை கால்கள் இயங்குகிற காலம். அந்த காலத்திலே நாம் சேமித்து வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கடன் வாங்கி அதை வாங்கிடணும் இதை வாங்கிடணும். ஒரு மளிகை கடைக்கு போகிறோம், அழகாக பட்ஜெட் போட்டு போகிறோம், சரிங்களா? ஆனால் அதை வாங்குகிறோம், தேவையில்லாத வாங்குகிறோம். இதை தான் வாங்குகிறோன்னு போகிறோம், ஆனால் என்னென்னமோ வாங்குகிறோம். நமக்கு தேவையில்லாத செல்ஃபோன், நமக்கு தேவையில்லாத எல்இடி டிவி. ஒரு நாள் யோசிக்கணும், இது நமக்கு தேவையா? சில பேர் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணிவிட்டு வீட்டில் அப்படியே வச்சுருவாங்க. அது எதுக்குமே பயன்படாது. 10,000 ரூபா போட்டு வாங்குவாங்க. ஒரு புடவையோ ஒரு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸையோ 15,000 20,000 போட்டு வாங்குவாங்க. பீரோவிலே வருஷக்கணக்கில் கிடைக்கும், அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ நமக்கு எது தேவை? இந்த 10,000 எதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானமாக செயல்படணும். வருமானத்தில் மீந்து எடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, இதுக்கு தான் உலகமே அக்டோபர் 31 உலக சிக்கன தினம்னு அறிவித்திருக்காங்க. அக்டோபர் 31 உலக சிக்கன தினம் அப்படின்னு அறிவிக்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்து இதுக்கு தொடங்கணும். நம்ம பிள்ளைகள்கிட்ட இருந்து, சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போதே அதுக்கு சேமிக்கிற பழக்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். சரியா? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உன்னுடைய ஃபீஸை நீ கட்டணும், அதனால் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணு. ஃபீஸை கட்டணும், கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணு. நாம் தான் கட்ட போகிறோம். ஆனால் அப்படி பார்த்தா பிள்ளைகள் ஃபீஸை கட்டாது, பெற்றோர்கள் தான் ஃபீஸை கட்டணும். ஆனால் நாம் பாருங்கள், கர்த்தரிடத்திலே சார்ந்திருக்கணும். நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்குள்ளே செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். செல்லும் செலவை நாம் கணக்கு பார்க்க வேண்டும். கர்த்தருக்குரியதை கர்த்தர் கொடுக்கணும், வீட்டுக்குரியதை வீட்டுக்கு கொடுக்கணும், தேவைக்கு உரியதை தேவைக்கு கொடுக்கணும். சரிங்களா? தேவையில்லாத அழித்து போடக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகிறோம், தேவையில்லாமல். உலகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்குதுன்னா, ஒரு பொருளாதார நிபுணர் சொல்கிறாரு. இதை குறித்து நேற்று நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒரு பொருளாதார நிபுணர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சொல்கிறாரு, உலகம் என்பது ஒரு மனிதனிடமிருந்து அவன் பாக்கெட்லேருந்து எதாவது வாங்குறாப்புல வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் கவர்ச்சிகரமாக இருக்கிறது தெரியும். ஒவ்வொரு மனிதனுடைய பையில் இருந்தும் அவன் எப்படியாவது காசை கொடுத்து அதை வாங்க வச்சிடணும். ஆனால் வாங்கி அந்த பொருளால் என்ன பிரயோஜனம்? 25,000 ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்குகிறோம், 10,000 ரூபா செல்ஃபோன்லேயே அது வேலை செய்யும். 1 லட்ச ரூபாய்க்கு கடிகாரம் இருக்குது, 1000 ரூபா கடிகாரத்துலேயும் மணி பார்க்கலாம். சரிங்களா? பனியன் சட்டி பல 1000 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு கூட பனியன் சட்டி இருக்குது. சட்டை கரெக்டாக இருக்குது. ஆனால் நம்ம ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கணும், பொருளாதார தேவைகள் கரெக்டாக இருக்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏன்னா கொஞ்சத்திலே உண்மையாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை அநேகத்தில் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பணத்தை எப்படி செலவழிக்கணும்னு தெரியாதவன்ட்ட கர்த்தர் பணத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா பணத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதான் செல்லும் செலவை கணக்கு பார்க்காமல் இருப்பாரோ அப்படின்னு பார்க்கலாம். அப்போ நாம் இந்த காலை வேளையில் கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற காரியம் என்னவென்றால், சிறு துளி பெருவெள்ளம், சிறு துரும்பும் பல்குத்தே உதவும். அதனால் செலவை பதிவு செய்யுங்கள். இந்த நாளிலிருந்து செலவை பதிவு செய்யுங்கள், குறைவாக செலவிடுங்கள், முதலீட்டை தொடங்குங்கள், வரவுக்குள் செலவு செய்யுங்கள், குழந்தைகளுக்கு சேமிப்பை கற்றுக் கொடுங்கள். சரிங்களா? லூக்கா 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் செல்லும் செலவை கணக்கு பார்க்காமல் இருப்பானோ. அப்போ கர்த்தர் நம்மோடு காலையில் இடைப்படுகிற காரியம் என்னவென்றால், தேவைக்கு அதிகமாக செலவு செய்யாதீங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க, உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையில்லாத உணவை ஒதுக்கி வச்சிருங்க. சரிங்களா? சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாதீங்க. அதனால் பூமியில் சிறியவைகளாக இருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் 4 உண்டு. அவையாவன அற்பமான ஜந்துவாக இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்துக்கு சம்பாதிக்கிற எறும்பும். கோடை காலத்தை எப்படி எறும்பு அது பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்கிறதோ, அதே போல் இந்த இளமை காலத்திலே நம்முடைய ரத்தம் சூடாக இருக்கும் பொழுதே கர்த்தருக்குள்ளே ஓடணும். கர்த்தருக்குள்ளே ஓடும் பொழுது, கர்த்தருக்குள்ளே பிரயாசப்படும் பொழுது கர்த்தர் நம் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்த வசனம் நீதிமொழிகள் 30:25 சத்துவமற்ற ஜந்துவாக இருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குளிர்முசல்களும். நாம் நம்முடைய வீட்டை மணல் மேலே கட்டுறோமா, கர்த்தராகிய கண்மலையின் மேலே கட்டுறோமா? கண்மலையின் மேலே கட்டுறோமா? கண்மலையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன்,
கண்மலையின் மேல் கட்டினவன் புத்தி இல்லவன். கர்த்தர் காலையிலே உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சிந்திப்போம், எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானித்து அறிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காக கரணை தட்டி கர்த்தர் நாமத்தை மையப்படுத்தலாம். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. நல்ல ஒரு வேத தியானம். இந்த பூமிக்குரிய வாழ்வில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான நன்மையை நம்ம சேகரித்து வைக்க வேண்டும், சேமித்து வைக்க வேண்டும் என்று அழகான நீதிமொழியிலிருந்து அநேக காரியங்கள் நாம் பார்த்தோம். ஆமாம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால பெற்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்குற நம்ம சேமிப்பு கண்டு மிக மிக அவசியம். ஏன் தெரியுங்களா? நாம் சேமிக்காமல் போனால் மற்ற இடத்துல எதிர்பார்ப்ப வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றொரு கைகள் நாம் நாட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் கர்த்தர் கொடுக்கிறதான நன்மையில், ஆசீர்வாதத்தில், வருமானத்தில் நாம் சேகித்து வைப்போமானால் தேவைகள் தேவைப்படும் போது மற்ற எதிர்பார்க்க தேவையில்லை. அதான் நாளில் பார்த்தோம். ஆண்டவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த கால வேளை கூட நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். நல்ல ஆண்டவர், நமக்கு நன்மையை செய்கிறவர், நன்மையை செய்து கொண்டிருக்கிறவர், நன்மை செய்து கொண்டிருக்கிறவர். இந்த கால வேளை நம்முடைய காரியங்கள்லாம் பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய், நம்முடைய குடும்ப காரிய, பொருளாதார காரியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய், இந்த பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாமை கர்த்தர் ஆஸ்வதிக்கும்படியாய், கர்த்தருடைய இரக்கம் நம் பிள்ளைகள் மேலே இருக்கும்படியாய், பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாமில் ஞானத்தோடு மிகவத்தோடு எழுதும்படியாய், படித்த பாடங்கள்லாம் பிள்ளைகள் ஞானத்தோடு எக்ஸாமில் தேர்ச்சி பெறும்படியாய், ஆண்டவர் இரக்கம் பாராட்டும்படியாய், அவனுடைய இரக்கங்கள் நம் பிள்ளைகள் மேலே இருக்கும் மாத்திரமில்லை, தமிழகம் முழுவதுமாக பிள்ளை எழுதுகிற எக்ஸாம் எல்லா எக்ஸாமையும் கர்த்தர் ஆஸ்வதிக்கணும். பிள்ளைகளை கர்த்தர் தேர்ச்சி பெறும்படியாய், வருகிற நாட்களில் பிள்ளைகள் உயர்ந்திருக்கும்படியாய், தன் குடும்பத்திற்கு சமுதாயத்துக்கு ஆசிர்வாதம் இருக்கும்படியாய் கர்த்தர் பெஸ்ட் பண்ணும்படியாய், என் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் அல்லமா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த பிதாவே, இந்த நல்ல தகப்பனே, நீ கொடுத்த நல்ல நாளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளில் தமிழகம் முழுவதுமாய் பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாமுகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்பா. அப்போ விசேஷமாக தமிழகம் முழுவதுமாக இருக்கிற எல்லா தகப்பனே, அரசாங்க பள்ளியில், தனியார் பள்ளியில் படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தினால எங்கள் பிள்ளைகள் மாத்திரலாண்டவரை எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பிளஸ் பண்ண முடியாது கூட ஜெபிக்கிறேன் ஐயா. தன் வாழ்க்கையில் ஆண்டவரை முன்னேறி செல்லும்படி, ஆண்டவரை தன் வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட முடியாய் இந்த நாளில் பிள்ளைகள் எழுதுகிற, இனி எழுத போகிற எல்லா எக்ஸாமையும் கர்த்தர் பிளஸ் பண்ண முடியாது ஜெபிக்கிறேன் ஐயா. உன் கயத்தை வைத்து ஆசீர்வதி ராஜா. பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திர ஞானத்தோடு எழுதும்படி, ஆண்டவரை படித்த பாடங்கள்லாம் தன் நிலையத்தில் எழுதி கொள்ள முடியாது உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் பிளஸ் பண்ண முடியாது கூட ஜெபிக்கிறேன் ஐயா. மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகள் எக்ஸாம் போகும்போது எந்த பலவீனம் பிள்ளைகளை தாக்காதபடி உம் கருத்தால் மூடுங்க. தேவையான பலன் தந்து நடத்த முடியாது கூட ஜெபிக்கிறேன் ஐயா. பிள்ளைகளுக்கு இந்த வெயில் எந்த சேதம் வராதபடி காத்து கொள்ள முடியாது கூட ஜெபிக்கிறேன் ஐயா. மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அப்பா மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, தொடர்ந்து விண்ணப்பங்களை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஐயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஆமென். நாளை கூட ரமேஷ் ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம குடும்பத்தை சேர்ந்ததானே சௌதி மார்க்கெட் பலவீனமாக இருக்கிறாங்க. இந்த காலவேளையோட இரக்கங்கள் இறங்கும்படியாய், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லம் இறங்கும்படியாய், அந்த சகோதரிக்காய் சிதப்பட்ட வெளியேறப்பட்ட ரத்தம் இந்த சகோதரி மார்க்கெட் மேலே பூசப்படும்படியாய், எல்லா பலவீனம் மாறும்படியாய், பரிபூர்ண சுகத்தை கட்டளிடும்படியாய் ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம மேலே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாங்க. ஸ்தோத்திரம்பா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரபரா ஷபரா பரபா ரபா ஷகரா பரா தீரா பரபா. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. எஸ் எஸ் லார்ட். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஜீசஸ், ஜீசஸ். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஜீசஸ். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஜீசஸ். எஸ் லார்ட். ஆமாப்பா. ஆமென், ஆமென். ஜீசஸ். இயேசுவின் ரத்தம் செய்யும். அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். எஸ் லார்ட். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென் ஜீசஸ். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கதை சுகந்து கொடுத்தபடியா கதை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். செல்லாண்டி ஜெபம் பண்ணுவாங்க. என்ன ஜெப குறிப்புன்னா, நம்ம குடும்பத்தில் இருக்குதான எல்லா பலவீனம் சோரி மார்க்கெட் மாத்திரம் ஜெபம், அவங்க மாத்திரம் ஜெபம் பண்ணாங்க பிரதர். ஆனால் எல்லாருக்கும் சுகம் தரும்படி ஆண்டவர் எல்லார் மேலே ரத்தத்தை பூசும்படியாய் எந்த பலவீனம் இருக்கே கூட நம்ம குடும்பம் இயேசுவின் நாமத்தினால எல்லா பலவீனம் ஓடி போகணும். அதற்கு முழங்கால் படியிட்டு ஜனங்களை கத்தரை மாற்றணும் ஆண்டவர். முக்கியமாக நம்ம ஜனங்கள் முழங்கால் படியிட்டு இரவும் படமாக ஜெபிக்கிற ஜனங்களாக கத்தரை மாற்றணும். அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. கத்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாங்க. ஸ்தோத்திரம்பா. அல்லேலூயா. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஜீசஸ். ஸ்தோத்திரம்பா. பரிசுத்தரே ஸ்தோத்திரம் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். எஸ் லார்ட். தமிழா சுகமாகுறோமப்பா. எஸ் லார்ட். ஆமென் லார்ட். பிரைஸ். ஆமென். கத்த ஜபத்தை கடபடி கத்த ஸ்தோத்திரம் அல்லமா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெண்ணென்ன ஜெபம் பண்ணுவாங்க. என்ன ஜெப குறிப்புன்னு சொன்னால், வருகிற மே மாத எலெக்ஷன் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் தீமை செய்கிற மனிதர் வராதபடி நன்மை செய்கிற மனுஷனை ஆண்டு கொண்டு வரணும். அரசாளும்படியாய் அவனுடைய இரக்கங்கள் நம்முடைய தேசத்தின் மேல் இருக்கணும். தீமை செய்கிறவனுடைய காரியங்கள் வாய்க்காமல் போகணும். நன்மை செய்கிற மனுஷனை ஆண்டை கொண்டு வரணும். அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஸ்தோத்திரம்பா. அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் லார்ட். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்பா. எஸ் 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 லார்ட். அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஜீசஸ். ஆமென் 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 ஜீசஸ். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எஸ் லார்ட். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஜீசஸ். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் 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 அப்பா. ஆமென் ஜீசஸ். ஆமென் ஆமென் ஜீசஸ். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஜீசஸ். அல்லேலூயா. எஸ் லார்ட். எஸ். ஆமாப்பா. எஸ்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எஸ், அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கடபடி கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அமுதா ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவர் இந்த பகுதி ரட்சிக்கணும். ஆண்டவர் பெரிய கிருபை நாளும் இரக்கத்தினாலும் ஏறக்குறைய 25 ஆண்டுகள் ஆண்டோடைய பெரிய கிருபினால் அந்த தேவ பணி செய்யும்படி ஆண்டவர் நமக்கு தயவு இறக்கம் பாராட்டி வருகிறார். ஆனால் ஜனங்கள் சில பேர் தான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அநேக பேர் இருக்கிறாங்க. 4 திசைகளுக்கு ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். விசேஷமாக நம்ம கௌரிவாக்கம் முழுதுமாக ரட்சிக்கப்படணும். இந்த சிவகாண்டி நகர் முழுதுமாக ரட்சிக்கப்படணும். அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. நமக்கு அதில் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாங்க. ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் அப்பா. அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். ரட்சிங்கப்பா ரட்சிங்கப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். ரட்சியும்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் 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 அப்பா. ஆமென் ஜீசஸ். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எஸ் ஆமென். ஆமாப்பா. இயேசு ராஜாவே விடுதலை பண்ணுங்கப்பா. இயேசு ராஜாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென். எஸ் எஸ் லார்ட். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா. எஸ் எஸ் லார்ட். ஆமென் ஆமென் ஆமென். எஸ் எஸ் லார்ட். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென்
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென் அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கடத்துக. கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். கிரீட்டா ஜெபம் பண்ணுவாங்க. இந்நாள் ட்ராவல் ஆண்டை பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். ட்ராவல் பண்ணுற எல்லா சென்னையிலும் ஆண்டை பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். தமிழகம் முழுவதுமாக ட்ராவல் பண்ணுற எல்லாரும் ஒரு பெரிய பாதுகாப்பு, லாங் லோக்கல் எல்லா இடத்துலையும் செல்கிற எல்லாரையும் ஒரு பெரிய பாதுகாப்புகளுக்கு நடத்தணும். அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணலாங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எஸ், எஸ் லார்ட். அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எஸ் லார்ட். ஆமென், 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 ஆமென். எஸ், ஆமென். கதை ஜபத்தை கடப்பை கதை ஸ்தோத்திரம் அல்லமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கடைசியாய் ஊழிக்க ஜான் கார்லின் ஜெபம் பண்ணி முடிப்பாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தூயாதி தூயவரே, எங்கள் ராஜாதி ராஜனே, எங்கள் கர்த்தாதி கர்த்தாவை, இருந்தவரே, இருக்கிறவரே, வருகிறவரே, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி இந்த காலை வேளையில் நாங்கள் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்கள் விண்ணப்பங்கள்லாம் அது பாதபடியில் வந்து விழுந்து கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அது ஏற்ற காலத்தில் அப்பா நீங்கள் அதற்கு செவி சாய்த்து அதற்குரிய பதிலை நீங்கள் தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் செய்கிற ஜபங்கள் ஒன்றும் அப்பா அது வீணாய் போவதில்லை. அதில் நீங்கள் கணக்கில் வைத்து அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அதற்கு பதில் செய்கிற தேவனாக இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா அந்த காலையில் இந்த ஜபத்தில் கலந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சகோதரர் ரமேஷ் உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரர் பெண் உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்டெல்லா அம்மா உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரி அமுதா உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம். சகோதரி கிரீடா உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம். இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சபை அப்பா போதகரில் உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா தலைமை போதகர் உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நம்ம துதித்து உம்மை பாடி உம்மை ஆராதித்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம். எப்படி நாங்கள் அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். பணத்தை நாங்கள் ஞானமாய் கையாள வேண்டும். எப்படி எங்கள் வரவு செலவுகளை அப்பா நாங்கள் அப்பா கணக்கிட்டு அப்பா எல்லா காரியங்களும் நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமே அப்பா. அதன்படி ஸ்தோத்திரி நாங்கள் கற்றுக்கொண்டபடி கேட்டபடி அப்பா ஸ்தோத்திரி அந்த காரியத்தில் நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் அப்பா சிக்கனமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு ஒரு கிருபையை தரும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளின் அப்பா எங்கள் சபை பிள்ளைகளின் கையின் பிரயாசம் ஒவ்வொன்றும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவர்கள் கையின் பிரயாசத்தை அவர்களே சாப்பிடும் பொருட்டு அப்பா ஸ்தோத்திரி அவர்கள் மீதம் எடுக்கும் பொருட்டு அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா கடன் இல்லாத ஒரு கிருபையை நீங்கள் தரும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆபிரகாமுடைய பிள்ளைகளால் நாங்கள் இருக்கிறோமே, நாங்கள் கடன் வாங்கக்கூடாது அப்பா. அப்பா நாங்கள் கடன் கொடுக்கவாய் மாற நாங்கள் அப்பா எங்களுடைய கையின் பிரயாசங்கள் நாங்கள் மீதம் எடுக்கிறவர்களாக இருக்க நீங்கள் உதவி செய்ய முடியாது கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் இந்த வியாழக்கிழமையில் அப்பா இந்த நாளில் ஒவ்வொருவரோடு உமது கரம் இருக்கட்டும். தொழில் ஸ்தலத்தில், வேலை ஸ்தலத்தில், ஊழிய ஸ்தலத்தில் அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். படிக்கிற ஸ்தலத்தில் அப்பா போக்கில் வரத்த ஒவ்வொருவோடும் உமது கிருபையின் கரம் இருக்கும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. மருத்துவமனையில் இருக்கிறவங்க அப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொருவரோடும் உமது கரம் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா இந்த நாள் எங்களுக்கு ஜீவனை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து உங்களுடைய சமூகத்தில் இந்த மாதிரி நாங்கள் எங்கள் நேரங்களை செலவிட அப்பா ஆராதனை தொடர்ந்து ஆராதனை நடைபெற நீ உதவி செய்ய முடியாது கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையாகவும் எங்கள் ஆண்டவர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவிலும் ஜெபிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவலுமே கர்த்தரை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.